Friends, welcome to AS American English Teacher Ren and Martin Book. We have come here to the video number 303. It's the complex sentence. See here, complex sentence using adverb clause. He is being lionized. Is this a verb here? What do you mean by lionized? He is made to be like a hero, right? Rajnikanth is lionized. So you make him as a lion, right? You make him as a hero. He still keeps a level head. Keeps is one of the verbs. So two verbs are there, two sentences are there. He still keeps a level head means what? Even though he is lionized, even though he became popular, he is so humble, he is not showing off. So he keeps a level head. It is the main clause. So he is very humble. Though he is being lionized, even though he is made as a hero, even though he has made as a hero. So this becomes an adverb clause of concession. Concession. And this is a subordinate clause depending upon the main clause to give you a complex sentence. Though the conjunction of concession is there. So these two join together to give a complex sentence. Why do you keep your eye on me like this? So why do you keep? Do keep is the verb here. Why do you keep your eye on me like this means what? Why do you look at me like this? Have you turned a detective? Have is a verb. Have you become a CID? Have you become a detective? Have you become a police officer? Why do you look at me like that? So here, have you turned detective is the main clause. Have you turned detective is the main clause. It gives a complete meaning. And the result, because of that you keep your eye on me like this. Because of that you are seeing me like this. So this becomes an adverb clause of result. So why do you look at me like that? That you become a what? Yeah, you on that. So this becomes that. So this is a complex sentence. One sentence depending upon another sentence. We traveled together. Traveled is a verb. We traveled together as far as Kolkata. So we traveled together to Kolkata. We parted company there. This is one of the verbs. We separated there. We traveled together to Kolkata. So, two main sentences. So, we parted company is the main clause. It gives complete meaning. When did we part? When did we get separated? After we traveled together as far as Kolkata. So, this becomes adverb clause of time. And this is a subordinate clause. Why is time? Because after is the conjunction. Time word is there. So this sentence depends upon the main clause to give you a complex sentence. He is a rich man. Is this a verb here? No other man in our community is equally rich. Is this one of the verbs? So two verbs are there, two sentences there. So it goes in like a comparison. No other man in our community is as rich as he is. He is the main clause. It gives complete meaning. No other man in our community is as rich as. So this becomes adverb clause of comparison. Adverb clause of comparison. Because as and as is that. This as. No other man. Now country is as rich as and as is there. So this becomes adverb clause of comparison. So this sentence joins with the other sentence to give you a complex sentence. Next is whether you wish to do the work or not. See here. You may wish to do the work. May wish is the verb. You may wish to do the work. You may like to do the work. You may not wish to do the work. May not wish is one of the verb. You must still do it. Must do is the verb here. So three sentences are there. Three verbs are there. You may wish to do the work. You may wish to do the work. You may like to do the work. You may not wish to do the work. You may not like to do the work. You must still do it. Still you must do it. So three sentences are there. So three verbs are there. Three sentences. So how do you connect all these sentences using a complex sentence? Whether you wish to do the work or not, you must do it. You must do it. It gives a complete meaning. So it becomes a main clause. On what condition? Whether you do like it or not. Whether you like it or not. So this becomes an adverb clause of condition. Of condition. So whether is a condition conjunction. So this main
joins with this subordinate clause to give you a complex sentence. He was sick, was is a verb here. He remained at home, so he stayed at his home. So two verbs are there, two sentences there. So he remained at home is the main sentence. It gives a complete meaning. Why did he remain at home? As he was sick. As he was sick becomes an adverb clause of reason. As is a conjunction of reason. So this becomes a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. You have tears. Have is a verb here. Prepare to shed them now. Prepare is one other verb. So two verbs are there. Two sentences are there. So which is the main sentence? Prepare to shed them now. Prepare to shed them now is the main clause. In what condition? If you have tears. So if you have tears becomes adverb clause of condition. Because if is the condition, conjunction is there. So this is becomes a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. He may slay me. Slay means what? Kill me. So may slay is a verb here. Will trust him. Will trust is a verb. So how do you change? See, opposite meaning, right? He will kill me, I will trust him. So I will trust him is the main clause. It gives a complete meaning. Though he may slay me. So this becomes adverb clause of concession. Concession, because this subordinating conjunction, though, concession word is there. So this becomes a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. He saw me. Saw is a verb. He ran away then. Ran away is the verb here. So two verbs are there. Two sentences are there. He ran away is the main clause. When did he run away? When he saw me. So when he saw me becomes adverb clause of time. When becomes a subordinating conjunction of time. So this becomes a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. He came to my house. Came is a verb here. I was out. Was is a verb here. So he came to my house. I was out. Two verbs are there. So two sentences are there. So he came to my house is the main clause. So when did he come to my house? When I was out. So when I was out becomes adverb clause of time. So this becomes a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. His father died. His father died. Which is the verb here? Died is the verb. He has been very poor from that time. Has is a verb. So two verbs are there. Two sentences are there. So how do you connect the sentence using a complex sentence? He has been very poor is the main clause. From when he was very poor, since his father died. So since his father died becomes adverb clause of time. So this becomes a subordinate clause. Since is a subordinating conjunction of time. So this subordinate clause joins with the main clause to give you a complex sentence. He grew weaker and weaker. Grew is a verb. He grew weaker and weaker. He died. Died is a verb. So two verbs are there. Two sentences are there. So what is the main sentence here? He died is the main clause. Why did he die? As he grew weaker and weaker. Because he grew weaker and weaker. Becomes adverb clause of reason. Reason. This subordinate clause joined with the main clause to give you a complex sentence. We take off our clothes. We take off our clothes. Take off becomes a verb. We go to bed. Go is a verb. So two verbs are there. Two sentences are there. We took off our clothes. We go to bed. So we take off our clothes becomes a main clause. When do we take off our clothes? You ask a question. When we go to bed. So adverb clause of time. Clause of time. So when is the subordinating conjunction of time? This is a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. He was hanged. Was is a verb. He was hanged.
He had committed murder. Had is one of the verb. So two verbs, two sentences are there. So he was hanged as he had committed murder. He was hanged is a main clause. Why did he was hanged? Why did they hang him? You ask a question. As he had committed murder, because he had committed murder. So this becomes adverb clause of reason. Because as is the conjunction of reason. So this subordinate clause joins with the main clause to give you a complex sentence. All will respect you. Will respect is a verb here. Your being honest is a condition. Is a verb. So two sentences, two verbs are there. All will respect you is the main clause. In what condition? If you are honest. So if you are honest becomes a adverb clause of condition. Because if is the subordinating conjunction, condition word is there. So this becomes a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. He is old. Is this a verb? He cannot walk. Cannot walk is a verb. So two verbs are there. Two sentences are there. He is so old. He is old. He is old. Becomes the main clause. And the result is so that he cannot walk. So that he cannot walk becomes an adverb clause of result. Result. So this becomes a main clause. This is a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. He won the race. Won is a verb. He was the swiftest. Was is a verb. Swiftest means what? He was the fastest. So he won the race becomes the main clause. Wow. How did he win? How did he win the race? As he was the swiftest becomes the adverb clause of reason. So as is a subordinate conjunction of reason. So this subordinate clause joins with the main clause to give you a complex sentence. So swift means what? Fast. Life lasts a certain time. Last is a verb. Let us be honest during that time. Be is the verb here. So two verbs are there. Two sentences are there. Let us be honest is the main clause. How long should we be honest? You ask a question. How long? As long as life lasts. So adverb clause of time. So this is a subordinate clause. As long as becomes subordinating conjunction of time. Let us be honest as long as life lasts. So this becomes a complex sentence. The wolf is larger. Is this a verb here? The jackal is smaller. The jackal is smaller. Is this a verb here? So two sentences are there. Two verbs are there. Wolf is larger. The jackal is smaller. The wolf is larger. Wolf is larger than the jackal is. So this becomes a adds main clause. And this becomes verb clause of comparison. Comparison. Than is the subordinating conjunction of comparison. So this becomes a subordinate clause joining with the main clause to give you a complex sentence. Arjun is clever. Is this the verb here? His cleverness equals Rama's. Equals is one verb. So two verbs, two sentences are there. So Arjun is as clever as Rama is. So this entire thing becomes a adverb clause of. So it's a complex sentence. It is an adverb clause of comparison. Comparison. So dear friends, hope you are able to get it, the complex sentence. So nanbargale, yes, America, Angila, Mahupulukku, Varaverikkirom, Renan, Martin, book. Ide கலவை வாக்கியங்கள் adverb clauses adverb வினையுறுச்சொல் வகுப்புகள் is being lionized lion என்ன சிங்கம் is being lionized என்றால் என்ன அவன் ஹீரோவாக்கப்படுகிறான் வீர தீரனாக ஆக்கப்படுகிறான் is என்பது வினைச்சொல் he still keeps a level head என்றால் என்ன இன்னும் அடக்கத்துடன் இருக்கிறான் is keeps தலைகணம் பிடித்து தெரியவில்லை keeps என்பது ஒரு வினைச்சொல் ரெண்டு வினைச்சொல் ரெண்டு மூலவாக்கியம் ஸோ ஈ கீப்ஸ் ஏ லெவல் ஹெட் அவன் அடக்கமாக இருக்கிறான் மூலவாக்கியம் அவன் மிகவும் புகழ் வாய்ந்தவனாக இருந்தாலும் கூட ஸோ இந்த இருந்தாலும் கூட வாக்கியம் இந்த மூலவாக்கியத்துடன் சேர்கிற பொழுது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது ஏனென்றால் தோ என்றால் இருந்தாலும் கூட ஸோ சலுகை
கன்செஷன் வாக்கியமாக துணை வாக்கியமாக இந்த மூல வாக்கியத்துடன் வருகிறது. வை டு யூ கீப் யுவர் ஐ ஆன் மீ லைக் திஸ், எதற்காக நீ என்னை இப்படி முறைத்து பார்க்கிறாய்? ஹாவ் யூ டேர்ன் டிடெக்டிவ், நீ போலீஸ்காரனாக ஆகிவிட்டாயா, துப்பறிவாளனாக ஆகிவிட்டாயா? ஸோ டூ கீப் என்பது வினைச்சொல், ஹேவ் என்பது வினைச்சொல், ரெண்டு வினைச்சொற்கள், ரெண்டு வாக்கியங்கள். ஸோ எது மூல வாக்கியம் என்று பார்க்கிற பொழுது, ஹாவ் யூ டேர்ன் டிடெக்டிவ், நீ போலீஸ்காரனாக மாறிவிட்டாயா, துப்பறிவாளனாக மாறிவிட்டாயா? அதன் விளைவாக நீ, தட் யூ கீப் யுவர் ஐ ஆன் மீ லைக் திஸ், அதற்காக என் மேல் இப்படி பார்க்கிறாயா? ஸோ தட் யூ கீப் யுவர் ஐ ஆன் மீ லைக் திஸ் என்பது விளைவு வாக்கியம், நினைவுறு சொல், விளைவு ரிசல்ட் வாக்கியமாக வருகிறது. ஏனென்றால் தட் என்ற வார்த்தை இருக்கிறது, இது மூல வார்த்தையுடன் சேருகிற பொழுது அது கலவை காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. வி டிராவல் டுகெதர் ஆஸ் ஃபார் அஸ் கொல்கட்டா, நாங்கள் கொல்கட்டாவுக்கு ஒன்றாக பயணம் செய்தோம். டிராவல்ட் என்பது வினைச்சொல். We parted company there, அங்கே சென்று பிரிந்து விட்டோம். Parted என்பது வினைச்சொல். ஸோ ரெண்டு வினைச்சொற்கள், ரெண்டு வாக்கியங்கள். இதில் எது மூல வாக்கியம் என்று பார்க்கிற பொழுது, மெயின் கிளாஸ் வி பார்ட்டட் கம்பெனி, நாங்கள் தனித்தனியாக பிரிந்து விட்டோம். மூல வாக்கியம் முழுமையடைந்த அர்த்தம் கொடுக்கிறது. எப்பொழுது நாங்கள் பிரிந்தோம் என்று கேட்கிற பொழுது, ஆஃப்டர் வி டிராவல் டுகெதர் ஆஸ் ஃபார் அஸ் கல்கட்டா, கொல்கட்டாவுக்கு ஒன்றாக பயணம் செய்த பிறகு என்று வருகிறது. ஆஃப்டர் என்று பிறகு என்ற கூட்டணி சொல் நேர வார்த்தையை குறிக்கிறது. ஸோ இது வினையுறு சொல், நேர வாக்கியம். இந்த மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மறிவிடுகிறது. இஸ் எ ரிச் மேன், இஸ் என்பது ஒரு வினைச்சொல். நோ அதர் மேன் இன் அவர் கம்யூனிட்டி இஸ் ஈக்குவலி ரிச், எந்த மனிதனும் இவரை போல ஒரு பணக்காரன் எங்கள் ஊரிலே இல்லை, எங்கள் சமுதாயத்தில் இல்லை. இஸ் என்பது ஒரு வினைச்சொல், ரெண்டு வினைச்சொல், ரெண்டு வாக்கியம். நோ அதர் மேன் இன் அவர் கம்யூனிட்டி இஸ் ஆஸ் ரிச் ஆஸ் இஸ், எந்த ஒரு மனிதனும் இவரை போன்று எங்கள் சமுதாயத்திலே வசதியானவர் இல்லை. ஆக வினையூறு சொல், ஒப்பிட்டு வாக்கியம். ஸோ இது கலவை வாக்கியம். ஹீ யூ மே விஷ் டு டூ த ஒர்க், நீ விருப்பப்படலாம் அந்த வேலையை செய்ய. யூ மே நாட் விஷ் டு டூ த ஒர்க், உனக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம் அந்த வேலையை செய்ய. யூ மஸ்ட் ஸ்டில் டூ இட், இருந்தாலும் நீ அந்த வேலையை செய்யணும். உனக்கு அந்த வேலையை செய்ய விருப்பம் இருக்கலாம், உனக்கு அந்த வேலையை செய்ய விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நீ அந்த வேலையை செய்தே ஆக வேண்டும். மூன்று வினைச்சொற்கள், மே விஷ், மே நாட் விஷ், மஸ்ட் டூ, மூன்று வினைச்சொற்கள், மூன்று வாக்கியம். இதை சேர்க்கிற பொழுது, வெதர் யூ விஷ் டு டூ த ஒர்க் ஆர் நாட், உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, யூ மஸ்ட் டூ த ஒர்க், நீ அந்த வேலையை செய்ய வேண்டும். யூ மஸ்ட் டூ த ஒர்க் என்பது முழுமையடைந்த வாக்கியம். உனக்கு பிடித்திருக்கிறதோ பிடிக்கவில்லையோ என்பது இந்த காரண, இந்த நிபந்தனை வாக்கியமாக, வினையூறு சொல் நிபந்தனை வாக்கியமாக வருகிறது. ஏனென்றால் வெதர் என்ற வார்த்தை இருக்கிறது. ஸோ மூல வார்த்தையுடன் சேர்கிற பொழுது இது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். யூ ஆர் சிக், அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். வாஸ் என்பது வினைச்சொல். ஹி ரிமைண்ட் அட் ஹோம், அவன் வீட்டிலேயே இருக்கிறான். ரிமைண்ட் என்பது வினைச்சொல், வாஸ் என்பது வினைச்சொல். ஹி ரிமைண்ட் அட் ஹோம், அவன் வீட்டிலேயே இருக்கிறான். என்ன காரணத்திற்காக அவன் வீட்டிலே இருக்கிறான்? ஆஸ் ஹி வாஸ் சிக், அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிற காரணத்தினாலே. ஆஸ் ஹி வாஸ் சிக் என்பது ஹி ரிமைண்ட் அட் ஹோம் என்ற மூல வாக்கியத்தை சார்ந்திருக்கிறது. ஸோ இது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். யூ ஹவ் டியர்ஸ், உன் கண்களிலே தண்ணீர், கண்ணீர் இருக்கிறது. ப்ரிப்பேர் டு ஷெட் தெம், நான் அந்த கண்ணீரை இறக்கி வைத்து விடு. ஸோ ப்ரிப்பேர் என்பது வினைச்சொல், ஹேவ் என்பது வினைச்சொல், ரெண்டு வினைச்சொல், ரெண்டு வாக்கியம். ப்ரிப்பேர் டு ஷெட் தெம் நவ், அந்த கண்ணீரை இழக்க தயாராகிறது. இஃப் யூ ஹாவ் டியர்ஸ், உனக்கு கண்ணீர்கள் இருந்தால் என்ற நிபந்தனை வாக்கியம் வருகிறது. மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். ஏனென்றால் இஃப் என்ற நிபந்தனை வார்த்தை இருக்கிறது. ஹீ மே ஸ்லே மீ, அவன் என்னை கத்தியாலே சீவி விடுவான், கொன்று விடுவான். ஐ வில் ட்ரஸ்ட் ஹிம், நான் அவனை நம்புவேன். பாருங்கள், ரெண்டு எதிர்மறையாக இருக்கிறது. அவன் என்னை கொன்றுருவான், அவனை நான் நம்புவேன். ஆக அவனை நான் நம்புவேன், ஐ வில் ட்ரஸ்ட் ஹிம் என்பது மூல வாக்கியம். அவன் என்னை கொன்றாலும் கூட, ஆல்தோ இமே ஸ்லேமி, தோ இமே ஸ்லேமி. ஆக இது வினையுறுச்சொல் சலுகை வாக்கியம். தோ என்ற நிபந்த வார்த்தை இருக்கிறது. ஸோ இந்த வாக்கியம் இந்த மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். ஈ சாமி ஈ ரேனவே தென், அவன் என்னை பார்த்தான், அவன் ஓடிவிட்டான். சா என்பது வினைச்சொல், ரேன் என்பது வினைச்சொல். ஸோ ரெண்டு வினைச்சொல், ரெண்டு வாக்கியம். ஈ ரேனவே என்பது முழுமையடைந்த வாக்கியம். அவன் ஓடிவிட்டான். எப்பொழுது அவன் ஓடிவிட்டான்? என்னை பார்த்தவுடன். வென் ஈ சா மீ. ஸோ வென் ஈ சா மீ என்பது, வென் என்பது அந்த நேர வார்த்தையை குறிப்பிடக்கூடிய வினையூறு சொல், நேர வாக்கியம், துணை வாக்கியம், மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். ஈ கேம் டு மை ஹவுஸ், அவன் என் வீட்டுக்கு வந்தான். கேம் என்பது வினைச்சொல். ஐ வாஸ் அவுட், நான் வீட்டிலிருந்து வெளியே இருந்தேன். வாஸ் என்பது வினைச்சொல், கேம் என்பது வினைச்சொல். ஸோ ரெண்டு வினைச்சொற்கள், ரெண்டு வாக்கியம். ஈ கேம் டு மை ஹவுஸ், அவன் என் வீட்டுக்கு வந்தான். எப்பொழுது அவன் வீட்டுக்கு வந்தான் என்று கேள்வி கேட்கிற பொழுது, வென் ஐ வாஸ் அவுட், நான் வீட்டுக்கு வெளியே சென்ற பொழுது. ஸோ வென் என்பது இந்த வினையூறு சொல், நேர வாக்கியம். இந்த மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். இஸ் ஃபாதர் டைட், அவனுடைய தந்தையார் இறந்து விட்டார். டைட் என்பது வினைச்சொல். ஹி ஹஸ் பீன் வெரி புவர் ஃப்ரம் தட் டைம், அந்த நேரம் முதற்கொண்டு அவன் ரொம்ப ஏழ்மையாக இருந்தான். ஆஸ் என்பது வினைச்சொல், டைட் என்பது வினைச்சொல்.
He has been very poor. அவன் ரொம்ப ஏழையாக இருந்தான். எப்பொழுதிலிருந்து அவன் ஏழையாக இருந்தான்? Since his father died. அவனுடைய தந்தை இருந்து. So sins என்பது வினையுறுச்சொல், நேர வாக்கியம், நேர வார்த்தையாக, சார்பு வாக்கியமாக, மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. He grew weaker and weaker. அவன் நாளுக்கு நாள் உடல் மோசமாக போய்கொண்டே இருந்தது. குரு என்பது வினைச்சொல், ஹீ டைட், அவன் செற்றுவிட்டான். ஆக ரெண்டு வினைச்சொல், ரெண்டு வாக்கியம். ஹீ டைட் என்பது வினைச்சொல், ஹீ டைட் என்பது மூல வாக்கியம், முழுமையடைந்த அர்த்தத்தை கொடுக்கிறது. எப்பொழுது அவன் இறந்தான்? ஆஸ் ஹி க்ரூ வீக்கர் அண்ட் வீக்கர். என்ன காரணத்திற்காக அவன் இறந்தான்? ஆஸ் ஹி க்ரூ வீக்கர் அண்ட் வீக்கர், அவன் உடல் நிலை மோசமாகி கொண்டே இருந்த காரணத்தினாலே அவன் இறந்தான். ஆஸ் என்றது காரண வார்த்தை கூட்டடை சொல், இது வினையுறுச்சொல் காரண வாக்கியம், இது மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. வி டேக் ஆஃப் அவர், நாங்கள் எங்கள் உடைகளை அவிழ்த்து விட்டோம். வி கோ டு பெட், நாங்கள் படுக்கைக்கு சென்றோம். கோ என்பது வினைச்சொல், டேக் ஆஃப் என்பது வினைச்சொல். ஸோ ரெண்டு வினைச்சொற்கள். வி டேக் ஆஃப் அவர் க்ளோஸ், நாங்கள் உடையை அவிழ்த்து விடுகிறோம். எப்பொழுது உடையை களைந்து விடுகிறீர்கள்? வென் வி கோ டு பெட், நாங்கள் படுக்கைக்கு போகிற பொழுது. ஸோ இது வினையுறுச்சொல் நேர வாக்கியம், மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். ஏனென்றால் வென் என்ற அந்த கூட்டணை சொல் நேரத்தை குறிக்கக்கூடியது இருக்கிறது. ஸோ துணை வாக்கியமாக மாறிவிடுகிறது. ஹி வாஸ் ஹேங், அவன் தூக்கிலிடப்பட்டான். வாஸ் என்பது வினைச்சொல். ஹி ஹட் கமிட்டட் மர்டர், அவன் கொலை செய்திருக்கிறான். ஹேட் என்பது வினைச்சொல். ஹி வாஸ் ஹேங், அவன் தூக்கிலிடப்பட்டான். என்ன காரணத்திற்காக அவன் தூக்கிலிடப்பட்டான்? ஆஸ் ஹி ஹட் கமிட்டட் மர்டர், அவன் கொலை செய்த காரணத்தினாலே. ஆஸ் என்பது காரண கூட்டரைச்சொல் வார்த்தை, இது வாக்கியமாக மாறுகிற பொழுது இந்த மூல வாக்கியத்தை சார்ந்திருக்கிறது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். ஆல் வில் ரெஸ்பெக்ட் யூ, அனைவரும் உனக்கு மரியாதை கொடுப்பார்கள். வில் ரெஸ்பெக்ட் என்பது வினைச்சொல். யோ, பீயிங் ஹானஸ்ட் இஸ் ஏ கண்டிஷன், ஆனால் நீ நேர்மையாக இருக்க வேண்டும். மிஸ் என்பது வினைச்சொல், வில் ரெஸ்பெக்ட் என்பது வினைச்சொல். ஸோ ஆல் வில் ரெஸ்பெக்ட் யூ, அனைவரும் உனக்கு மரியாதை கொடுப்பார்கள். என்ன நிபந்தனை? இஃப் யூ ஆர் ஹானஸ்ட், நீ நேர்மையானவனாக இருந்தால். ஸோ இஃப் என்ற அந்த கூட்டடைச்சல் நிபந்தனை வார்த்தை வருகிறது. இது நிபந்தனை வாக்கியமாக மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. இஸ் ஓல்ட், அவன் வயதானவனாக இருக்கிறான். ஈ கெனாட் வாக், அவனால் நடக்க முடியாது. கெனாட் வாக் என்பது வினைச்சொல், இஸ் என்பது வினைச்சொல். ஸோ ரெண்டு வினைச்சொற்கள், ரெண்டு வாக்கியங்கள். He is so old that he cannot walk, அவன் ரொம்ப வயதாக இருக்கிறான். எந்த அளவு என்றால் அவனால் நடக்க முடியாத அளவு. He is old என்பது மூல வாக்கியம். So that he cannot walk என்பது விளைவு வாக்கியம். So that என்ற அந்த விளைவு இணைப்பு கூட்டடை சொல் இருக்கிற காரணத்தினாலே வினையொரு சொல் விளைவு வாக்கியம் இந்த மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறி வருகிறது. ஈ வந்த ரேஸ், அவன் போட்டியிலே ஜெயித்தான். ஒன் என்பது வினை சொல். ஈ வாஸ் த ஸ்விஃப்டஸ்ட், அவன் தான் இருப்பதிலேயே வேகமாக ஓடியவன். வாஸ் என்பது வினைச்சொல், ஒன் என்பது வினைச்சொல். ரெண்டு வினைச்சொல், ரெண்டு வாக்கியம். ஈ வந்த த ரேஸ், அவன் போட்டியிலே ஜெயித்தான். என்ன காரணத்தினாலே அவன் ஜெயித்தான்? ஆஸ் ஹி வாஸ் த ஸ்விஃப்டஸ்ட், அவன் மிக வேகமாக ஓடிய காரணத்தினாலே. ஆஸ் என்பது காரண வினையொரு சொல் கூட்டடை சொல் வார்த்தை. ஸோ இது துணை வாக்கியமாக மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. லைஃப் லாஸ்ட் இஸ் அட் அ டைம், உயிர் என்பது கொஞ்ச காலத்திற்கு இருக்கிறது. லாஸ்ட் என்பது கொஞ்ச காலம். லெட் அஸ் பி ஹானஸ்ட் டூரிங் தட் டைம், அந்த கொஞ்ச காலத்திற்கு கொஞ்சம் நேர்மையாக வாழ்வோம். பி என்பது வினைச்சொல், லாஸ்ட் என்பது வினைச்சொல். ரெண்டு வினைச்சொற்கள், ரெண்டு வாக்கியம். லெட் அஸ் பி ஹானஸ்ட், நம்ம நேர்மையாக இருப்போம். எப்பொழுது வரை என்று கேட்கிற பொழுது, ஆஸ் லாங் அஸ் லைஃப் லாஸ்ட், ஜீவன் வாழ்க்கை இருக்கிற வரை. ஸோ ஆஸ் லாங் எஸ் என்பது வினையொரு சொல் நேர கூட்டடை சொல் வார்த்தை. இது துணை வாக்கியத்தை உண்டாக்குகிறது. மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். த வுல்ஃப் இஸ் லார்ஜர், த ஓனாய் மிக பெரிதாக இருக்கிறது. ஜாக்கில் இஸ் ஸ்மாலர், அந்த குள்ளநெறி சிறிதாக இருக்கிறது. ஓனாய் பெரிதாக இருக்கிறது, குள்ளநெறி சிறிதாக இருக்கிறது. வாக வுல்ஃப் இஸ் லார்ஜர், அந்த ஓனாய் பெரிதாக இருக்கிறது. தென் த ஜாக்கிலஸ் குள்ளநெறியை விட என்று சொல்கிற பொழுது இந்த தேன் என்ற வார்த்தை இருக்கிற பொழுது ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய வினையொரு சொல்லாக வருகிறது. இது சார்பு வாக்கியம், மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். அர்ஜுன் இஸ் கிளவர், அர்ஜுன் புத்திசாலியாக இருக்கிறான். இஸ் என்பது வினைச்சொல். இஸ் கிளவர்னஸ், அவனுடைய புத்திசாலித்தனம் ஈக்குவல்ஸ் ராமாஸ், ராமாவுடைய புத்திசாலித்தனத்துக்கு ஈக்குவலாக இருக்கிறது. அர்ஜுன் இஸ் ஆஸ் கிளவர் அஸ் ராமா இஸ். ஸோ அர்ஜுன் வந்து ராமாவை போன்று புத்திசாலியாக இருக்கிறான் என்பது ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய வினையொரு சொல் துணை வாக்கியம். மூல வாக்கியத்துடன் சேர்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காம்ப்ளெக்ஸ் வாக்கியம்